இப்போ தான் எங்கே பார்த்தாலும் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் பிரியாணி. முன்னெல்லாம் நம்ம முஸ்லிம்ஸோட ட்ரெடிஷன் ஃபுட் எது தெரியுமா? நெய்ச்சோறு, தால்ச்சா சாம்பார், சிக்கன் கிரேவி, கூடவே நமக்கு பிடிச்ச சைட் டிஷ் எது வேணாலும் வச்சுக்கலாம். பிரியாணி ஒரு பர்ஷியன் ஃபுட், ஈரான்லேருந்து வந்தது. நிறைய ஃபுட்டு செய்கிறதுக்கு பதிலாக ஒரே ஃபுட்டாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரியாணிக்கு கன்வெர்ட் ஆயிட்டாங்க. பிரியாணி ஓகே தான், ஆனால் அப்பப்போ நம்ம ட்ரெடிஷன் ஃபுட்டும் மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. பிரியாணிக்கு இது ஒன்றும் சளைச்சதே இல்லை.